அனைவருக்கும் காலை வணக்கத்தோட உங்கள் வீட்டு மகாலட்சுமி கோவையிலிருந்து ப்ளூ மூன் சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலிலிருந்து உங்களுக்காக நிறைய வீட்டில் இருக்க பொருள்கள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் அனைத்தும் நமக்கு தெரிந்த பாட்டி வைத்தியத்தை நம்ம வீட்டிலேயே செய்து பார்க்க போறோம். அதே மாதிரி செலவின்றி இருக்க போறோம். அதை பத்தி தான் நம்ம இந்த ப்ரோக்ராம்ல வழங்குறதுக்கு ரெடியா இருக்கோம். அதே போல உங்களுடைய விஷயங்கள் ஏதாவது நீங்க உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு, ஏதாவது நம்ம வெளியே சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கு, அப்படிலாம் இருந்து நிறைய பேருக்கு இருக்கும், சொல்ல தயக்கமா இருக்கும். அதெல்லாம் நீங்க எங்களோட என்னோட ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் மறுபடியும் உங்களுக்காக சொல்றேன். ஏற்கனவே ஒரு மீடியாவில எல்லாம் நம்ம உங்களுக்கு நம்ம ப்ரோக்ராம் வந்திருக்கு. அதுல கேட்க தயங்குற கேள்விகள்லாம் நீங்க பர்சனலா கூட கேட்டுக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உங்களோட பகிர்ந்துக்க நான் எப்பயுமே தினம் நான் வரப்போறேன். இதை உங்களோட அன்பும் ஆதரவும் நீங்க தொடர்ந்து வழங்குங்க. அதே மாதிரி வீட்டுல பாத்தீங்கன்னா சளி சாதாரணமா பிடிச்சிருக்கு. வெளியே போயிட்டு வந்தாலே பாடி ஹீட் ஆயிடுது. உடனே என்ன ஆகுது, நம்ம என்னமோ ரொம்ப ஹீட் ஆகி போச்சு அப்படி அதனாலதான் சளின்னு நினைக்க மாட்டோம். ஏதோ ஒண்ணு சாப்பிட்டதுனால சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், வெளியூருக்கு எங்கேயாவது போறோம்னா சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எடுத்துட்டு போயிடுங்க. இது உங்களுக்கு ஒரு சிரிப்பாகவும் இருக்கும், ஒரு வியப்பாகவும் இருக்கும். அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்துட்டு போயிட்டு 2 வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு அதை மென்னு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிட்டீங்கன்னா நீங்க அந்த ஊர்ல இருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் உங்களுக்கு சளியே எட்டி பார்க்காது. அந்த அளவுக்கு இந்த நம்ம அருமையான இந்த பழங்கால மூலிகை வைத்தியம் மாதிரி இது ஒரு சின்ன வெங்காயத்துல இவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து நம்ம சளிக்காக என்ன செய்யலாம், ரொம்ப அப்படி குத்தி இருமல் வருது, இது மாதிரி சளியில பல விதம் இருக்கு நமக்கு. அதுல மெயினா தொண்டையில குத்தி நைட்ல 12 மணிக்கு வரும். அப்போ நம்ம என்ன செய்வோம், அந்த நேரத்துல நம்ம டாக்டர் போய் பார்க்க முடியாது. அப்ப நம்ம அது சடனா நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும். எப்படியும் சில பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் போற உணர்வு கூட வந்துடும். அப்ப அந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறுமிளகை கொஞ்சம் பொட்டுக்கல்லையில கலந்து நம்ம வாயில மென்னு அதக்கி வச்சுக்கிட்டு நீங்க தூங்கிடலாம். அப்படி காலையில உங்களுக்கு வியப்பா இருக்கும். காலையில இளவர வரைக்கும் உங்களுக்கு இருமலையை எட்டி பார்க்காது. இது மாதிரி இன்னும் இருமலுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.